ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைக்காலேருந்து நான் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அது அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ தான். என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்வாலாஜிக்கோட சன்ஸ்க்ரீன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் வந்திருந்தது, எந்த ஒயிட் கேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாட் அண்ட் கீழே 2 ப்ராடக்ட்டு. இது வந்து ரெட்டினாலோட ஐ க்ரீமு. ஸோ அண்டர் ஐ க்ரீமு. எனக்கு வந்து சிஸ்டம் வந்து நான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கறனால கண்ணுக்கு கீழே ரிங்கிள்ஸ் எல்லாம் லைட்டாக வந்திருக்கு. ஸோ அதுக்காக இதை நான் ட்ரை பண்ண வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெட்டினால் க்ரீமு. ஆஃப்டர் 20ஸ்லேயே ரெட்டினால் ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து வீக்லி வந்து ஒரு 2 தடவை போடுறது, அப்படியே வந்து நம்ம கன்சிஸ்டன்சியாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம ஃபேஸுக்கு வந்து ஒரு நல்ல எலாஸ்டிசிட்டி கிடைக்கும். மூஞ்சி வந்து ரொம்ப சுருங்காது, லைக் ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நைட் டைமில் யூஸ் பண்ணுற ரெட்டினால் க்ரீமு. அண்ட் லாஸ்ட் ப்ராடக்ட் வந்து இது வந்து டாட் அண்ட் கீயோட ஷியா கால்மிங் பிளெமிஷிங் ஃபேஸ் வாஷ் இது. ஸோ இது ஃப்ரீயாக கிடச்சிது. இதுவும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.